ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆன்கியோ டிஎக்ஸ் எஸ்ஆர் 607 மாடல். இந்த மாடல் என்கிட்ட நிறையவே வருது. நான் நிறைய வீடியோ போட முடியாது சேம் மாடல்னால. அதனால இந்த மாடல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடலான்னு போகிறேன். அதுவும் இல்லாமல் இது யூடியூப்பில் கிடைச்ச ஃப்ரெண்டோடது தான். இவர் யூடியூப் மூலியமாக தான் எனக்கு ஃப்ரெண்ட் ஆனார். இப்போது இதில் என்ன ஃபால்ட்டுனா வந்து இதில் ஆன் பண்ணால் எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகும். பட் ஆனால் HDMI போர்டே ஓவர் ஹீட் ஆகும். எங்கே ஹீட் ஆகுதுன்னு தெரியல. கஸ்டமர் என்கிட்ட கொடுத்தாரு. நான் எதனால் ஹீட் ஆகுது எங்கே ஹீட் ஆகுது நான் உங்களுக்கு டாப் இவ்வளோ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது இந்த செட்டை பார்த்தீங்கன்னா இதில் சவுண்டு வரல, நோ சவுண்ட் ஃபால்டர் தான் இருக்குது. செட்டு வந்து ஆஃபில் இருக்குது. இப்போது இந்த செக்ஷன் ஃபுல்லாக ஆடியோ செக்ஷன் ஃபுல்லாக ஓவர் ஹீட் ஆகுதுன்னு சொன்னார். எனக்கு விசிபிளாகவே ஹேண்டில் டச் பண்ணும்போதே தெரியுது. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பார்த்துருப்போம், ஆன்கோ வீடியோ. அது கூட பார்ட் 2 இன்னும் கூடிய சீக்கிரம் நான் அந்த பார்ட் 2 போட்டுருவேன். எனக்கு ஐசி அது இன்னும் கொஞ்சம் நாளில் கிடச்சிரும். இப்போது இதில் பார்த்தீங்கன்னாக்கா அதே சேம் ரெகுலேட்டர் தான் ஓவர் ஹீட் ஆகுது. இந்த ரெகுலேட்டர் ஹீட் ஆகிறதுனால இந்த செக்ஷனே ஃபுல்லாக ஹீட் ஆகிறதுனால இருக்குது. ஏன் அப்படி இந்த ஃபுல்லாக ஹீட் ஆகிற மாதிரி இருக்குன்னா, இந்த தெர்மல் பேட் இருக்குது பார்த்தீங்களா பேக்கில், இது வந்து சிலிக்கனில் இந்த பிசிபியை வந்து ஃபுல்லாக ஹீட் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கான். அதனால் இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக எல்லா காம்பனண்ட்டுமே ஹீட் ஆகுது. இப்போது இதில் வந்து எதனால் ஷார்ட் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம வந்து மீட்டர் வந்து ஓம்ஸ் மோடில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எப்பவுமே இந்த வோல்டேஜ் ரெகுலேட்டர் 3.3 வோல்ட் ரெகுலேட்டரு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு பின் வந்து இன்புட்டு, ரெண்டாவது சென்டர் வந்து கிரவுண்டு, மூணாவது வந்து அவுட்புட்டு. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா அவுட்புட்டும் கிரவுண்டும் ஷார்ட் ஆகுது. இதில் ஃபஸ்ட்டும் அவுட்புட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓம்ஸில் வந்து ரீட் ஆச்சு. முதலே நான் செக் பண்ணேன். சரி, நான் இப்போ வந்து இது ரீட் ஆகலை. ஆனால் வந்து கிரவுண்டுக்கு எதுக்கும் ஷார்ட் ஆகுது. இங்கே இருக்கிற கிரவுண்டில் எது டச் பண்ணாலும் ஷார்ட் ஆகிறோம் ஃபுல்லாகவே. நான் உங்களுக்கு டெம்பரேச்சரில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் மீட்டர்லேயே. மீட்டரில் வந்து டெம்பரேச்சர் ப்ரோப் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து டச் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஐசி எனக்கு தெரிஞ்சு இந்த ஐசி ஷார்ட் ஆகிருக்கும். இல்லைனா வந்து சின்னதாக ஏதாவது கெப்பாசிட்டர் ஷார்ட் ஆனால் கூட இந்த மாதிரி சான்ஸ் இருக்குது. இப்போது நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். செட்டை ஆன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் 32 இருக்குது. ஆன் பண்ண உடனே பார்த்தீங்களா இந்த ஐசி இந்த ரெகுலேட்டர் மேலே டச் பண்ணோன்னே எவ்வளோ டெம்பரேச்சர் போயிட்டே இருக்குது அப்படின்னு. இது போக போக இன்னும் ஏறிட்டே தான் இருக்கும். இந்த காம்போனண்ட்டை தவிர இப்போ இது நான் எடுத்துட்டேன், நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்துடும். இப்போது இந்த ஐசி மேலே வைக்கிறேன் பாருங்கள், டிடிஎஸ் ஐசி மேலே. இது மேலே டச் பண்ணாவே வந்து இது ஹீட்டிங் கம்மியாக தான் இருக்குது. இது HDMI ஐசி, இது எல்லாமே கம்மியாக தான் இருக்கும். இது மெயின் ஐசி. பட் ஆனால் இந்த ரெகுலேட்டர் மேலே டச் பண்ணால் மட்டும் எவ்வளோ ஜம்ப் ஆகுது பாருங்கள் டெம்பரேச்சரு. அந்தளவு ஹீட் ஆகி போயிட்டே இருக்கும். இது ரொம்ப நேரம் ரெண்டில் விட்டாக்க இங்கே இருக்க இப்போது ஆல்ரெடி வந்து இந்த ஃபால்ட் வந்தது கஸ்டமருக்கு தெரியாது இல்லையா. அதனால் வந்து ரொம்ப நேரம் ரெண்டில் விட்டுருப்பாங்க சவுண்டு வருதா அப்படின்னு பார்க்கறதுக்காக. அதனாலே இந்த ஹீட்டால் இந்த பக்கத்தில் இருக்க கெப்பாசிட்டர் எல்லாமே ட்ரையில் ஓவர் ஹீட்டில் கண்டிப்பாக வந்து வேல்யூ மாறி போயிருக்கும். இந்த கெப்பாசிட்டர் எல்லாமே மாற்றணும். இந்த ஷார்ட் என்னென்னு கண்டுபிடிக்கணும். முதல்ல போர்டை வெளியே எடுத்துகிட்டு நம்ம செக் பண்ணலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நான் போர்டு தனியாக வெளியே எடுத்துட்டேன். இப்போ இந்த போர்டு வந்து உங்களுக்கு ரெகுலராக வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதே இல்லை. இருந்தாலும் நான் ஒரு வாட்டி சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு வந்து CPU ஐசி மெயின் யூக்காம. இது வந்து அவுட்புட்டுக்கு மட்டும் கொடுத்துருக்க HDMI ரிசீவர், இது டிரான்ஸ்மிட்டரு. இது வந்து ரிசீவரு. இங்கே வந்து இன்புட்டுக்கு ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க தனித்தனியாக போகிற மாதிரி. இங்கே இந்த ஐசி வந்து ஃப்ரண்ட் பேனலுக்கு போகிற HDMI இன்புட் வந்து இங்கே இதில் இந்த ஐசியில் தான் போகும். இந்த ஐசிலேருந்து இந்த ஐசிக்கு வந்து இங்கேருந்து நம்மளுக்கு அவுட் வந்து இந்த பக்கம் போகிறதுனால போகும். மெயின் ஐசிக்கும் ஃபீட்பேக் போகும், HDMI ஐசிக்கும் ஃபீட்பேக் வரும். இப்போது இதுதான் வந்து DSP ஐசி. இதோட ரேம் வந்து RAM 1 ROM 1 இதில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த இப்போது வந்து இந்த ஐசி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே இருக்கிற எல்லா காம்போனண்ட்டுமே வந்து ஷார்ட் காமிக்குது. இப்போ மீட்டர் வந்து கண்டினியூட்டி மோடில் தான் இருக்குது. உங்களுக்கு நான் எதுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது காமனாக கிரவுண்ட் ரெஃபரன்ஸ் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வந்து அவுட்புட்டோட ஷார்ட் ஆகுது. இப்போ நம்ம இங்கே இருக்க எந்த கெப்பாசிட்டியில் டச் பண்ணாலும் இந்த இடத்துல இருக்க எல்லாமே ஷார்ட் காமிக்கும், எல்லா காம்போனண்ட்டுமே. நான் பேக்கில் கூட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த செக்ஷனில் இதில் பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்ட் எடுத்துக்கலாம். இருக்கிற எல்லா கேப்புமே வந்து ஷார்ட் காமிக்கும். எல்லா காம்போனண்ட்டுமே ரெசிஸ்டன்ஸ்லேருந்து டயோட்லேருந்து எல்லாமே ஷார்ட் காமிக்கும், ரேம் ரோம்லேருந்து. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இந்த ஐசி நம்ம வெளியே எடுத்துடலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து இப்படியே வந்து ஷார்ட்டை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா எல்லாமே ஷார்ட் காமிக்கும்.
இந்த ஐசி நம்மளுக்கு வெளியே எடுத்துகிட்ட பிறகு ஷார்ட் எங்கே இருக்குன்னு எக்ஸாக்டாக கண்டுபிடிக்கலாம். ஏதாவது எஸ்எம்டி காம்போனன்ட்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இல்லை இந்த ஐசி இட்செல்ஃபே வந்து ஷார்ட் இருந்துச்சுன்னா ஐசி ஈஸியாக நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம், மற்ற காம்போனன்ட் செக் பண்ணிடலாம். எதுக்கும் வந்து இந்த நம்ம ஐசி வெளியே எடுத்துகிட்ட பிறகு நம்ம ஷார்ட் இருந்துச்சுன்னா அது வந்து ஈஸியாக ஷார்ட் கில்லர் மூலமாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். நான் உங்களுக்கு இந்த ஐசியை வெளியே எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் ஷார்ட் இருக்கா இல்லையான்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் வந்து கேப்டன் டேப் அப்ளை பண்ணியிருக்கேன் ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும். இப்போது இந்த மாதிரி பண்ணுறது வந்து நான் ஐசி எடுக்கிறது அதெல்லாம் வந்து நம்மளோட ரெகுலர் சப்ஸ்கிரைபர் வந்து ரெக்வஸ்ட்டாக கேட்டார். அதாவது வந்து இனிஷியலாக நான் என்னோடய வீடியோவில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஐசி எடுக்கிறது எல்லாமே தெளிவாக காமிப்பேன், எப்படி எடுக்கிறேன், எப்படி திரும்ப அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாமே இப்போ சமீபத்தில் வீடியோ போடும்போது ஷார்ட்டாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் ரெக்வஸ்ட் கொடுத்ததுனால நான் அதை எடுக்கிறது எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு எடிட்டிங்கில் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு போடுவேன். இப்போது இந்த வீடியோவில் நான் கேட்குறேன், நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒர்க்கே எல்லாமே உங்களுக்கு காமிக்கணும்னா அது எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வீடியோ போட்டுட்ருக்க மாதிரி என்ன ஒரு பாயிண்ட்டோ அந்த பாயிண்ட் மட்டும் நான் காமிச்சிட்டு இதுதான் ஃபால்ட்டு அப்படி மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணலாமா? எது உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு சொல்லுங்கள். நான் அந்த மாதிரி நான் வீடியோ போடுறேன். இனிமேல் நீங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் இப்போது இந்த ஐசி எப்படி எடுக்கிறதுன்னு திரும்ப இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஐசி வெளியே எடுத்தாச்சு. இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். மீட்டர் வந்து திரும்ப கண்டினியூட்டி மோடில் வச்சுட்டு நம்ம வந்து திரும்ப ஷார்ட் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ எல்லாம் பார்த்தீங்களா டயோ ட்ராப்பில் ஆகுது, கரெக்டாக ஆகுது. பேக்கில் வச்சு பார்த்துடலாம். பேக்கில் வந்து இந்த கெப்பாசிட்டி வந்து ஷார்ட் முன்னாடி காமிச்சிச்சு. இப்போ வந்து எந்த ஷார்ட்டுமே இல்லை. இதுவே கிரவுண்டு ஒரு பக்கம் கிரவுண்டில் வைக்கும்போது ஷார்ட் இருக்கும், இன்னொரு பக்கம் வைக்கும்போது க்ளீனாக இருக்குது. இந்த மாதிரி டேப் போட்டிட்டு அதை எடுத்து பார்க்கும்போது திரும்ப வந்து பிரிக்கும்போது கேர்ஃபுல்லாக பாருங்கள். ஏதாவது காம்பவுண்டு ஓவர் ஹீட்டால் கூட அந்த மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கலாம். அது எல்லாமே கேர்ஃபுல்லாக பார்த்து பிரிக்கணும். ஓகே, இப்போ இந்த பக்கம் கிளியராக இருக்குது. இந்த பக்கம் செக் பண்ணி பார்த்துடலாம். டயோ ட்ராப் கரெக்டாக ஆகுது, நெகட்டிவ் பாசிட்டிவ். இப்போ க்ளீனாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து க்ளீனாக இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா இந்த பேடை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே இருக்க ஐசியோட பேட் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு சென்ட்ரல் இருக்கிறதும் விக் பண்ணி எடுத்துகிட்டு இப்போது நம்ம வந்து இந்த பக் கன்வெர்ட்ரு இதுக்கப்புறம் கரெக்டாக ஒர்க் ஆகுதா, மற்றதெல்லாம் ஃபங்க்ஷன் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு வோல்டேஜ் இன்ஜெக்ஷன் பண்ணி பார்க்கணும். இந்த மெத்தட் வந்து இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டேன். ஆக்சுவலாக நான் அப்படி தான் செக் பண்ணுவேன். இந்த மெத்தட் வந்து இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷார்ட் இருந்துச்சுன்னா ஐசி எடுத்த உடனே சரியாக போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா வோல்டேஜ் இன்ஜெக்ட் பண்ணி பார்ப்பேன். இப்போ வந்து இந்த ரெகுலேட்டர் வந்து 3.2 வோல்ட். இப்போ 3.2 வோல்ட் இங்கே இன்ஜெக்ட் பண்ணும்போது அது ஷார்ட் இல்லாமல் எல்லா இடத்துலையும் கரெக்டாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கரெக்டாக மெயின்டைன் ஆச்சுன்னா ஓகே, ஐசி வந்து திரும்ப ப்ளேஸ் பண்ணலாம். அப்படி இல்லாமல் செக் பண்ணாமல் நம்ம திரும்ப போட்டாக்கா ஐசி போட்டோன்னே திரும்ப ஷார்ட்டு காமிக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு ரெசிஸ்டன்ஸு இல்லைனா ஏதாவது ஒரு ஓவர் வேல்யூவால் இல்லை டயோடு ஓப்பன் ஆகிட்டு வோல்டேஜ் கொடுக்கும்போது ஆக்ட் பண்ணுறது அந்த மாதிரி நடக்கும். அதெல்லாம் செக் பண்ணால் நம்ம வந்து ஷார்ட் கில்லர் யூஸ் பண்ணி தான் ஆகணும். முதல்ல வந்து இது நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பேசி இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து பக்காவாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சென்ட்ரல் இருக்க பேட்லேருந்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து இப்போது பக்காவாக இருக்குது. இப்போ நம்ம வோல்டேஜ் இன்ஜெக்ஷன் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே. அவங்களுக்கு எப்படி இன்ஜெக்ட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள் டாப் வியூவில்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வோல்டேஜ் இன்ஜெக்ஷன் டூலுக்காக இந்த டிவைஸ் தான் யூஸ் பண்ணுறேன். ஷார்ட் கில்லரும் யூஸ் பண்ணிக்கலாம், வோல்டேஜ் இன்ஜெக்ஷனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 1.8 வோல்ட்டில் செட் பண்ணியிருக்கேன், 6 ஆம்ஸில் செட் பண்ணியிருக்கேன். ஆம்ப் வந்து 6 ஆம்பில், இதில் வந்து 20 ஆம்ப் வரைக்கும் செக் பண்ணிக்கலாம். இங்கே 6 ஆம்பு ப்ளஸ் 1.8 வோல்ட் வச்சுருக்கேன். இப்போ ஏதாவது ஒரு ஷார்ட்னா வந்து ஈஸியாக இதில் தெரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கிரவுண்ட் வந்து காமன் கிரவுண்டில் கனெக்ட் பண்ணிடுறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் பாருங்கள், ஏதாவது ஷார்ட்னா இந்த இடத்துல லைட் பிளிங்க் ஆகும், ஷார்ட் இருக்குன்னு உடனே வந்து எனேபிள் ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் அவுட்புட் சைடில் டச் பண்ணுறேன், எந்த ஒரு இண்டிகேஷனும் இல்லை. 1.8 0.00 ஆம்பிளே நிற்குது. இப்போ வந்து எந்த ஒரு ஷார்ட்டுமே இல்லை, க்ளீனாக இருக்குது. இதுவே நம்ம கிரவுண்டில் டச் பண்ணோம். இப்போ நான் பாருங்கள், இப்போ இந்த கிரவுண்டில் டச் பண்ணாக்கா இம்மிடியட்டாக வந்து பீப் ஆகிட்டு ஓவர்லோட் ஆன மாதிரி காமிக்கும். பார்த்தீங்களா, இது வந்து ஷார்ட் இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து க்ளீனாக இருக்குது, எந்த ஒரு ஷார்ட்டுமே இல்லை. இப்போ நம்ம டேரெக்டாக வந்து ஐசியை வந்து நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். ஏன்னா 0.0 தான் இருக்குது, மில்லி ஆம்பிள் கூட நம்மளுக்கு ட்ரா ஆகலை, க்ளீனாக போய்ட்டுருக்கு. இப்போ நம்ம நியூ ஐசி சேஞ்ச் பண்ணி பார்த்துடலாம். இப்போது நியூ ஐசி பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்கியோவில் வர நார்மல் தான், TMS 320D788 மாடலு. இந்த ஐசி நம்ம இப்போ சேஞ்ச் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து இந்த ஒர்க்கு வந்து நான் கட் பண்ண போகிறேன். ஐசி உங்களுக்கு சால்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால் நம்ம இதை மட்டும் நான் சால்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நான் நியூ ஐசி சால்டர் பண்ணிட்டேன் பாருங்கள், பக்காவாக இருக்கும், எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே கண்டுபிடிக்க முடியாது. நியூ ஐசி சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்றது ஒர்க்கு வந்து அவ்வளோ நீட்டாக இருக்கும். போர்டை வந்து ஓவராலாக க்ளீன் பண்ணியிருக்கேன், ஃபுல்லாகவே பார்த்தா உங்களுக்கு தெரியும். இன்னும் வந்து சரியாக ட்ரை ஆகலை, இது ட்ரை ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓல்டு ஐசி இங்கே இருக்குது பாருங்கள். இது இப்போ நம்ம ஷார்ட்டாக இருக்கா இல்லையான்னு வந்து டெஸ்ட் பண்ணிடலாம். நிறைய பேர் வந்து போர்டெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறீங்கன்னு வீடியோவில் இதில் கமெண்டில் கேட்குறீங்க. அது நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு க்ளீனாக போடுறேன், என்னென்ன சொல்யூஷன் யூஸ் பண்ணுறேன், என்னென்ன எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு. இது கிரவுண்டு, இது ஓகே. இப்போ வந்து டயோட் மோடில் வச்சாக்கா வோல்டேஜ் ட்ராப் கரெக்டாக இருக்கான்னு தெரிஞ்சிடும். பார்த்தீங்களா, 416 இருக்குது. இப்போது இந்த பக்கம் வந்து எந்த பக்கம் வச்சாலும் வந்து இப்போது அதே மாதிரி காமிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த பெரிய கேப்பில் வந்து எல்லாமே 415, இதில் 109. ஏன்னா வந்து இது வந்து டிஎஸ்பி இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே வந்து நம்மளுக்கு ஈஸியாக காமிச்சிடும். பார்த்தீங்களா, கேப்போட வேலைக்கு ஏற்ற மாதிரி அதோட டயோடு டிஃப்ரெண்ட் காமிக்கும். ப்ளஸ் வந்து ஐசியோடவும் டைப் ஆகிருக்கனால ஐசியோட இருக்கிறதும் உங்களுக்கு காமிக்கும். இப்போதைக்கு எல்லாமே ஓகேவா இருக்குது. இப்போ நம்ம அசம்பிள் பண்ணி செக் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நேரம் ட்ரை ஆகிட்ட பிறகு நான் அசம்பிள் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அது இல்லாமல் இப்போ இந்த ஐசிலாம் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இப்போ இந்த ஐசி வந்து நமக்கு ஐசி சேஞ்ச் பண்ணதால நல்லாயிருக்கு. இப்போ இதை பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு. இந்த பின்ஸ் எல்லாமே வந்து நம்ம இந்த ஐசியை திரும்ப வெளியே எடுத்துகிட்டு திரும்ப நம்ம ஃபிக்ஸ் பண்ணால் தான் இந்த இது எல்லாமே க்ளீன் பண்ண முடியும். இப்படியே வந்து டச்சப் கொடுத்தாலும் இந்த அளவுக்கு போகாது. ஏன்னா இந்த பாட்டமில் வந்து போய்ட்டு அந்த டஸ்ட் எல்லாம் போய் சேர்ந்துடும், பார்ட்டிகல்ஸ் எல்லாம். இது நம்ம வெளியே எடுத்துகிட்டு பேடை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப ரீசெட்டிங் பண்ணணும். அப்போ தான் இது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ஐசி இது 3 ஐசியுமே வந்து திரும்ப வெளியே எடுத்துகிட்டு திரும்ப பண்ணணும். இதை வெளியே எடுக்கும்போது சிலது லெக் உடஞ்சிச்சுன்னா வேறு வழி இல்லை, அந்த ஐசியும் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். அதெல்லாம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். முக்கியமாக பட்ஸ்லேயும் சரி ப்ரஷ்லேயும் சரி நீங்கள் வந்து இதை ரப் பண்ணி எடுக்காதீங்க. இந்த மாதிரி கண்டிஷனில் இருந்துச்சுன்னா ரொம்ப லேஸாக இருக்கும். நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த லெக் உடஞ்சிச்சுன்னா ஐசி சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் ஸ்மூத்தாக ஈட்டி காமிச்சு வெளியே எடுத்துகிட்டு திரும்ப வந்து ஃபிக்ஸ் பண்ணும்போது நீட்டாக பேடப் பண்ணிட்டு அழகாக வந்து சால்டிங்லேயே சால்டர் பண்ணிவிடுங்க, ஈஸியாக முடிஞ்சிடும். மெயின் ஐசி வந்து இப்போதைக்கு எதுவுமே பண்ண தேவையில்ல, மெயின் ஐசி நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த லெக்கெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணாவே சரியாக போயிடும், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. இப்போ நான் உங்களுக்கு அசம்பிள் பண்ணிட்டு செக் பண்ணும்போது காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா போர்டுமே அசம்பிள் பண்ணிட்டேன். HDMI போர்டு பார்த்தீங்கன்னா 2 ஸ்க்ரூ மட்டும் போட்டிருக்கேன், மற்றபடி வேறு எதுவும் பண்ணல. இப்போது நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒர்க் ஆகணும், ஏன்னா வந்து நல்லா பக்காவாக ஒர்க் பண்ணியிருக்கோம். சூப்பர். இங்கே பார்த்தீங்களா, இந்த சிம்பிள் தான் நம்மளுக்கு தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் டிஎஸ்பின்னு ஒரு சிம்பிள் வந்துருச்சு பாருங்கள். நம்ம Yamaha HTR மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் லெஃப்ட் ரைட்டு சிம்பிள்லாம் வரும், டெனானில் அந்த மாதிரி.
இதில் வந்து ஆன்கியோவில் இந்த மாடலுங்கலாம் பார்த்தீங்கன்னா டிஎஸ்பின்னு ஒரு சிம்பிள் வந்துச்சுனாவே டிஎஸ்பி ஐசி கம்யூனிகேட் கரெக்டாக பண்ணுதுன்னு அர்த்தம். இப்போ ஓகே பக்கா ஒர்க் ஆகுது. ஆனால் வந்து வால்யூம் கண்ட்ரோல் ஒர்க் ஆகலை. வால்யூம் கண்ட்ரோல் மாற்றி ஆகணும், என்கோடர் மாற்றி ஆகணும். சரி ஓகே, நம்ம ரிமோட்டில் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க நம்ம இன்புட் அவுட்புட் எல்லாமே கனெக்ட் பண்ணி முதல்ல சவுண்ட் வருதான்னு வெரிஃபை பண்ணிக்கலாம், வீடியோ வருதான்னு வெரிஃபை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கண்ட்ரோல் மாற்றிடலாம். நான் இன்புட் அவுட்புட் கனெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் HDMI கூட பக்காவாக ஒர்க் ஆகுது. HDMI டிஜிட்டல் கோயாக்சல் ஆப்டிக்கல் ரெண்டுமே ஒர்க் ஆகுது. வீடியோ அவுட்டும் வருது, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ மியூட்டிங்கில் போட்டிருக்கேன். இப்போ மியூட்டிங் ரிலீஸ் பண்ணுறேன் பாருங்க. ரிமோட்டில் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது. கண்ட்ரோல் மட்டும் மாற்றணும். இப்போதைக்கு உங்களுக்கு இதில் வைக்கிறேன் பாருங்க. நான் இப்போ வந்து சிபிஎல் சேட்டில் வந்து HDMI இருக்குது, வீடியோ அவுட் வரும். இப்போ வந்து நான் டிவிடி அண்ட் பிடியில் வந்து கோயாக்சல் கொடுத்துருக்கேன். கோயாக்சல் வச்சாக்கா வீடியோ கட் ஆகிடும், ப்ளஸ் வந்து இப்போ சவுண்ட் மட்டும் நல்லா வரும். மியூட்டிங் எடுக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா, ஒர்க்காவாக இருக்குது. கண்ட்ரோல் மாற்றிட்டு நான் கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துருவேன், டெஸ்டிங்கில் விட்டுட்டு. ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேருக்கீங்க, லைக் பண்ண மாட்டேருக்கீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.